ஹாய் ஹலோ வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு கனி வேர்ல்டு சேனலில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ சூப்பரான இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு வீடியோ தாங்க. நம்ம எந்த ஷாப்புக்கு வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம கோயம்புத்தூர் பாலன் ஸ்டோருக்கு தாங்க வந்திருக்கோம். பாலன் ஸ்டோரில் என்ன கிடைக்குது அப்படிங்கிறத ஃபஸ்ட் நம்ம பார்த்துடலாம். இவங்ககிட்ட பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகள் எல்லாமே பார்த்திங்கன்னா ஹோல்சேலாகவும் ரீட்டெயிலாகவும் வந்து கொடுத்துட்ருக்காங்க. கோயம்புத்தூரில் ஒரு ஃபேமஸ் ஷாப்பு தாங்க. இவங்க ஷாப்போட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே பார்த்திங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஆல்ரெடி பார்த்திங்கன்னா சிறுதானிய வீடியோ ஒன்று நம்ம போஸ்ட் பண்ணியாச்சு. நிறைய பேர் வந்து அந்த வீடியோக்கு வந்து பார்த்திங்கன்னா சூப்பர்க்கா, எனக்கு இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல் அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருந்தீங்க. அதுலேயே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பார்ட் 2ல் பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகள் பார்த்ததோடு அப்படியே வந்து பேர்ட்ஸுக்கு உண்டான ஃபுட் ஐட்டம்ஸும் நம்ம பார்த்தலாம் அப்படிங்கிறக்காக ஒரு சின்ன வீடியோவாக தான் இந்த வீடியோ இருக்க போது. ரொம்ப சூப்பராக இருக்குங்க. பேர்ட்ஸோட ஃபுட் எல்லாமே பார்த்திங்கன்னா வெறும் 32 ரூபாலேருந்தே பார்த்திங்கன்னா நிறைய ஐட்டம்ஸ் வந்து இருக்குது. என்னென்ன ஃபுட்டு என்னென்ன ப்ரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்த்துடலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இவங்ககிட்ட வந்து ஹோல்சேல் ரீட்டெயில் ரெண்டுமே வந்து கிடைக்கும். நீங்கள் அரை கிலோ கூட வந்து வாங்கிக்கலாம், இல்லாட்டி 500 கிலோ கூட வந்து வேணுனாலும் வாங்கிக்கலாம். ரெண்டுக்குமே ப்ரைஸ் வந்து டிஃபர் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. நீங்கள் ரீட்டெயிலாக வாங்குறீங்க அப்படின்னாலும் பெஸ்ட்டான ப்ரைஸாக தான் வந்து இருக்கும். ஹோல்சேலாக வாங்குறீங்க அப்படின்னா நல்லாவே உங்களுக்கு பெஸ்ட்டு வந்து பண்ணி கொடுப்பாங்க. ஆன்லைன் மூலமாக பர்ச்சேஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எப்பயுமே வந்து ஆன்லைன் அப்படிங்கும்போது அரை கிலோ 1 கிலோ அந்த மாதிரி நம்ம வாங்க முடியாது. ஒரு 5 கிலோ 10 கிலோ அப்படின்னு ஒரு பல்க்கு இதாக பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து உங்களுக்கு அனுப்பி வச்சுருவாங்க. கொரியர் நம்ம பண்ணுறதுக்கும் பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும், உடையாமல் வரும் அப்படிங்கிற ஒரு காரணத்தையும் நம்மக்கிட்ட வந்து சொன்னாங்க. அண்ணோட நம்பர் பார்த்திங்கன்னா கீழே டிஸ்பிளேயில் போயிட்டுருக்கு. அந்த நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணி வாட்ஸ்அப் ஆர்டர் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா கூட வந்து பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம நிறைய ஐட்டம்ஸ் வந்து பார்க்க போகிறோம். ஸ்கிப் பண்ணாமல் மட்டும் பாருங்கள். இந்த வீடியோ நான் பண்ணும்போது பார்த்திங்கன்னா சிறுதானிய வகைகள்லாம் பார்த்திங்கன்னா போன வீடியோ போஸ்ட் பண்ணியிருந்தோம். இருந்தாலுமே எனக்கு இந்த வீடியோ ஒரு எடிட்டிங்லாம் பண்ணவே பார்த்திங்கன்னா நான் சிறுதானிய வகைகள் பார்த்தோன்னே எங்கள் வீட்டில் நாங்கள் ஒரு காக்டெயில் வளர்த்தோம். அந்த காக்டெயிலுக்கு இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் வந்து வாங்கிட்டு வந்து வீட்டில் வந்து அதுக்காகவே எடுத்து வைப்போம். அதெல்லாம் ஞாபகம் வந்துருச்சு. அது வந்து பார்த்திங்கன்னா எங்கள் வீட்டில் இருந்து பறந்து போச்சு. அதை நான் மிஸ் பண்ணதை வந்து பார்த்திங்கன்னா என்னால் வந்து மறக்கவே முடியல இப்போ வரைக்கும். இந்த மாதிரி நம்ம செல்லமாக வந்து வளர்க்கக்கூடிய காக்டெயில், கிளி, பேர்ட்ஸுக்கெலாம் பார்த்திங்கன்னா எல்லா விதமான ஃபுட் ஐட்டம்ஸும் இங்கே வந்து கிடைக்குதுங்க. அதுவும் நம்மளுக்கு அஃபோர்டபுளான ரேட்டில் வந்து கொடுக்குறாங்க. கண்டிப்பாக இந்த வீடியோ எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். நம்ம சேனலை இன்றைக்கி தான் முதல் முறையாக வந்து பார்க்குறீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. தொடர்ந்து நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு யூஸ்ஃபுல் வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். இப்போ வந்து நம்ம ஷாப்போட லொக்கேஷன் பார்த்துட்டு நம்ம வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஷாப்போட இது ஹோல்சேல் ஷாப்பு தான், ஆர்பி மண்டி தான் அவங்களோட ஹோல்சேல் ஷாப்பு. உள்ளே பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பல்காக எல்லாமே வந்து டைரக்ட் மில்லுலேருந்து அவங்க பர்ச்சேஸ் பண்ணிட்டு வந்து இங்கே வச்சுருப்பாங்க. எல்லாருக்குமே வந்து ஹோல்சேல் வந்து அனுப்பிட்டே இருக்காங்க. நிறைய ஷாப்புக்கும் சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. கோயம்புத்தூர் ரங்கை கவுண்டர் ஸ்ட்ரீட்டில் பாலன் ஸ்டோர்னு கேட்டிங்கன்னா எல்லாருக்கும் தெரியும் அந்த ஷாப்போட டீட்டெயில்ஸ், அட்ரஸ், ஃபோன் நம்பர் எல்லாமே டிஸ்கிரிப்ஷனில் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் நம்பர் டிஸ்பிளேலையும் வந்து போயிட்டுருக்குது. ஏன்னா நிறைய பேர் பார்த்திங்கன்னா ஃப்ரண்ட்டில் இருக்கிற நம்ம சேனலுக்காக கொடுத்த நம்பரை வந்து கால் பண்ணிகிட்டே இருக்கீங்க. தயவு செஞ்சு ஃப்ரண்ட்டில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணாதீங்க. நான் வீடியோவுக்கு கீழே கொடுக்குற நம்பருக்கு மட்டும் கால் பண்ணுங்கள். அதுதான் வந்து ஷாப்போட நம்பர். இந்த நம்பர் முன்னாடி கொடுத்துருக்குற நம்பர் பார்த்திங்கன்னா நம்ம ப்ரமோஷன் வீடியோக்காக நம்பர் கான்டாக்ட் பண்ணுறதுக்காக கொடுத்துருக்கோம். சரி, ஓகே. இப்போ நம்ம வந்து ஹோல்சேல் பார்த்துட்டோம். அப்படியே நம்ம வந்து ரீட்டெயில் பார்த்துட்டு அந்த அண்ணாக்கிட்ட டீட்டெயில் கேட்டுட்டு வீடியோக்குள்ளே போயிடலாம் வாங்க. இது வந்து சன்கண்ணூர் மிக்ஸுங்க. சன்கண்ணூர் பேர்டு இருக்கு. சன்கண்ணூர் பேர்டோட சீடு மிக்ஸுங்க. ஆமாங்க 22 சீடு மிக்ஸ் ஆகிருக்கும். அதோட ஃபுட்டு தான் அது. எல்லாமே இருக்குது. பாவக்காய் விதை இருக்கும், பம்ப்கின் சீடு இருக்கும், பூசணிக்காய் விதை இருக்கும், சன்ஃப்ளவர் சீடு இந்தியன் இருக்கும், இம்போர்ட்டட் இருக்கும். இம்போர்ட்டட் சீட்ஸ் எல்லாமே இருக்கும். ஓட்ஸ் இருக்கும். 22 சீடு இருக்குங்க. பக்வீட் இருக்கு. 22 சீடு இருக்குங்க. இது வந்து உங்களுக்கு ஆப்பிரிக்கன் காக்டெயிலு, ஸ்மால் கண்ணூர், அது மூணுக்குமே போடலாம் உங்களுக்கு. அதில் வந்து 20 இந்தியன் வித் இம்போர்ட்டட் இருக்கும். ஆமாங்க. அது பார்த்தீங்கன்னா நம்மளது எல்லாமே ஆரோக்கியா பிராண்டு ப்ராடக்ட் மட்டும்தான், பிராண்டட் மட்டும்தான் பண்ணுறோம். பார்த்தீங்களா அதில்? ஆமாம் ஆரோக்கியா ஃபுட்டு தான். இது வந்து 70 ரூபா வருங்க கிலோ. ஆமாம், அவ்வளோதான். அது 120 ரூபாய்ங்க கிலோ. ஆமாங்க. எஸ் 22 இருக்கு. அடுத்தது வந்து பஜ்ஜீஸ் பிஞ்சஸ், அதாவது லவ் பேர்ட்ஸ்க்கும் போடலாம். ஆமாம் அதில் 17 சீல் இருக்குங்க. 17 60 ரூபா வரும். 60 rupees.
ஆமாங்க. இல்லைங்க, நம்ம ஹோல்சேல் ரேட்டு தான் கொடுக்குறோங்க. எல்லா பொருளுமே ஹோல்சேல் ரேட்டு தான் நம்ம கிட்ட. ம். லவ் பேர்ட்ஸ் எல்லா பேர்ட்ஸ்க்கும் போடுற ஃபுட்டு தான் தினைங்கிறது. இதுவும் ஆரோக்கிய பிராண்டு தான். நம்மகிட்ட எல்லாமே ஆரோக்கிய பிராண்டு தான் இருக்கும். இது இன்னைக்கு கொஞ்சம் ப்ரைஸ் ரொம்ப ஹைக்காக இருக்குங்க. இன்னைக்கு 54 ருபீஸ் கொடுக்குறோம். ஆமாம், முதல்ல வந்து ரொம்ப கம்மியாக தானங்க இருந்துச்சு. 40 ரூபா தான் இருந்துச்சு. ஆமாம், 40 ரூபா தான் முதல்ல இருந்துச்சு. இப்போ ரீசெண்டாக இந்த ஒரு 1 மந்த்தில் பயங்கரமாக ஹைக் ஆகிருக்கு. இன்னும் ஜாஸ்தியாகும்னு சொல்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம மேக்ஸிமம் கம்மி ரேட்டில் கொடுக்குறோம். லாபத்தில் குறைச்சாவது கண்டிப்பாக கொடுக்குறோம். மக்காச்சோளம் இருக்குது. மக்காச்சோளம் முழு மக்காச்சோளம் க்ளீன் பண்ணது பெஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் அது ஃபுட்டுக்கும் எடுத்துக்கலாம், விதைக்கும் போட்டுக்கலாம், பேர்ட்ஸுக்கும் கொடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணலாம். க்ளீன் பண்ணது தான் பெஸ்ட்டு தான். அதோட விலை 32 ருபீஸ் தான். ஆமாம். அடுத்து சன்ஃப்ளவர் சீடு அந்த. ஆமாங்க. ஆமாங்க, எல்லாமே ஆரோக்கிய பிராண்டு தான் இருக்குது. ஆமாம், சன்ஃப்ளவர் சீடு 80 ருபீஸ் பர் கேஜ் வரும். பேக்காக எடுத்தால் கம்மியாக வரும் உங்களுக்கு. நாங்கள் ஹோல்சேல் ரேட் பண்ணி கொடுப்போம். ஆமாம், கிலோ வந்து லூஸில் எடுக்கும்போது 80 ரூபா வரும். கண்டிப்பாக பேக் ரேட்டும் லூஸ் ரேட் நான் முதல்ல சொல்லிட்டேன். டிஃப்ரென்ஸ் கண்டிப்பாக இருக்கும். எல்லா பொருளையும் இருக்கும். எல்லா பொருளையும் நான் சொன்ன ரேட்லேருந்து பேக்காவோ எடுத்தால் கண்டிப்பாக டிஃப்ரென்ஸு 100% வருங்க. ஆமாம், கம்பு வந்து க்ளீன்டு ஆரோக்கியா பிராண்டு இருக்குது, நார்மலும் இருக்குது, கோழிக்கு போடுறது இருக்குது, ஃபுட்டுக்கு சாப்பிட்றதும் இருக்குங்க. இது வந்து பக்கத்துலேயே ரெண்டுமே இருக்குது உங்களுக்கு. ஆமாம், அது வந்து உங்களுக்கு ஒரு கிலோ 35 ருபீஸ் வரும். இது ஆமாம், இது 33 ரூபா வரும். ஆமாம், க்ளீன் அண்ட் க்ளீனுக்கான சார்ஜஸ் அவ்வளோதானுங்க. இது பிஜிஎன் மிக்ஸுங்க, புறாக்கு போடுற மிக்ஸு. ஆமாம் ஆமாம் ஆமாம்மா, எல்லாமே நாங்கள் மேக்ஸிமம் அது வந்து வாஷ் பண்ணி மருந்து இல்லாத தானியங்கள் தான் கொடுக்குறோம். பேர்ட்ஸுக்காக இருந்தாலுமே மெடிசன் போட்டு வச்சுருப்பாங்க, அந்த தானியங்கள் நாங்கள் கொடுக்கறது இல்லை. அது வந்து ஹென் மிக்ஸ், கோழிக்கும் போடலாம். அதில் ஆக்சுவலாக இன்னொரு ப்ளஸ் இருக்குங்க, அது நீங்கள் வந்து தோசையாட்டியும் சாப்பிட்லாம். நாங்கள் கழுவி வாஷ் பண்ணி தான் வைக்கிறோம். நவதானிய தோசை மாதிரி அது தோசையாட்டியும் சாப்பிட்லாம். அது நிறையா பேர் நாங்கள் எங்கள் வீட்டிலே சாப்பிட்றோம் ரெகுலராக அதை எடுத்துகிட்டு போய். ஆமாம் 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 ஆமாம், அதில் வந்து 7 சீட் இருக்குது. அது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஹெல்த்தியானதான். கோதுமை இருக்கும், சிவப்பு சோளம் இருக்கும், வெள்ளைச்சோளம், கம்பு, ராகி எல்லாமே இருக்கும். ஆமாம், அது வெள்ளை சோளங்க. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது மக்காச்சோள குருணை. அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது பார்த்தீங்கன்னா சஃபோலா சீடு. அந்த ஒயிட் கலராக இருக்கிறது சன்ஃப்ளவர் மாதிரியே அது ஒரு சஃபோலா சீடு. அது ஆயில் ஆட்டருக்கும் எடுத்துக்கலாம், நமக்கு வந்து பேர்ட்ஸ் ஃபுட்டாகவும் எடுத்துக்கலாம். அதுக்கு பக்கத்தில் இருக்கிறது ரெட்டு சோளமுங்க. அந்த பக்கத்தில் இருக்கு. ஆமாம், அந்த கார்னர் இருக்கிற ரெட்டு சோளங்க. அது வந்து இரும்பு சத்து, உடம்புக்கு ரொம்ப நல்லது, சுகருக்கு எல்லாமே ரொம்ப நல்லதுங்க. ஆமாங்கக்கா. மக்காச்சோள குருணை. ஆமாம், மக்காச்சோள குருணை நீங்கள் அது தோசை ஆட்டுறக்கும் எடுத்துக்கலாம், பேர்ட்ஸுக்கும் கொடுக்கலாம், எல்லாமே பண்ணிக்கலாம். எல்லாமே நம்மகிட்ட க்ளீனாக தாங்க இருக்கும். பேர்ட்ஸுக்கு நல்லாவும் நல்ல பக்கா க்ளீன்டு தான் நம்ம கொடுக்குறோம். இது வெள்ளை சோளமா, மில்க் ஒயிட் சோளம்னு சொல்லுவாங்க. அது 50 ரூபா வரும் மில்க் ஒயிட் சோளம்ங்கிறது. இந்த சோளம் வந்து 36 ரூபாயிலேருந்து இருக்குது. அதுக்கு பக்கத்தில் இருக்க ஒரு சோளம் இருக்குது பார்த்தீங்களா, அது 36 இருக்குது, 38 இருக்குது, 36, 38 2 இருக்குது. அதுலேயே 2 குவாலிட்டி இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி வீடியோவில் சூப்பரான ஒரு வீடியோவாக பார்த்தோங்க. பேர்ட்ஸ்க்கு உண்டான ஃபுட் ஐட்டம்ஸ்லாம் வந்து பார்த்தோம். இது மட்டும் இல்லாமல் இவங்கக்கிட்ட கருப்பு கவுனி, மூங்கில் அரிசி, சிவப்பரிசி, சாமி அரிசி, திணை அரிசி, சம்பா அரிசி, மாப்பிள்ளை சம்பா, கருப்பு கவுனி, பூங்கார் ரைஸு, இந்த மாதிரி நம்மளுக்கு வந்து தூய மல்லி அரிசி, நிறைய ரைஸ் வெரைட்டிங்க, காட்டைங்கானம், பேர்ட்ஸ்க்கு உண்டான ஃபுட் ஐட்டம்ஸ் எல்லாமே வந்து கிடைக்கிது. சிறுதானியங்கள் அத்தனையுமே உங்ககிட்ட வந்து கிடைக்கிது. உங்ககிட்ட பல்காக வேணாலும் வாங்கிக்கலாம், இல்லை 500 கிராமில் எனக்கு வேணும் அப்படின்னா கூட வந்து வாங்கிக்கலாம். எல்லா விதமான ஃபெசிலிட்டிலையும் உங்கள் ஷாப்பில் நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துட்ருக்காங்க. நிறைய ஷாப்புக்கும் இவங்க வந்து சப்ளை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த மாதிரி ஃபுட்டெல்லாம் நம்ம எடுத்துக்கும் போது இன்னுமே நமக்கு ஹெல்த்துக்கும் ரொம்ப ரொம்ப பெனிஃபிட்டாக இருக்கிற மாதிரி தான் வந்து கொடுத்துட்ருக்காங்க. அங்கேயே அந்த அண்ணாவே சொல்கிறாங்க, இதெல்லாம் நம்ம இந்த மாதிரி சமைக்கணும், இந்த மாதிரி சாப்பிட்ணும் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலுமே வந்து கொடுக்குறாங்க. இன்றைக்கி வீடியோலாம் நிறையா வந்து பார்த்தோம். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு நான் பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். அப்படி உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா பண்ணிக்கோங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் வந்து எனக்கு சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கீங்க. சப்போர்ட் பண்ணுற எல்லா ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸ். நீங்கள் சப்போர்ட் பண்ணுறதுக்கு எதுவாக நான் நிறைய வீடியோஸ் நல்ல யூஸ்ஃபுல் கண்டென்ட் எல்லாமே உங்களுக்கு நான்
நான் கொடுத்துட்டே இருப்பேன். இந்த வீடியோவில் நிறைய பார்த்துட்டோம். கண்டிப்பாக வந்து இந்த வீடியோ எந்தளவுக்கு பிடிச்சது அப்படிங்கிறத உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் வந்து எனக்கு கொடுங்க. நெக்ஸ்ட் ஏதாவது வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னாலும் நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். கண்டிப்பாக என்னால் முடியும் அப்படின்னா கண்டிப்பாக இந்த வீடியோவை நான் போஸ்ட் பண்ணுவேன். நிறைய பேர் நிறைய விதமான ஷாப்பை வந்து சொல்கிறீங்க. கண்டிப்பாக எல்லா ஷாப்பையுமே நான் ட்ரை பண்ணிட்டு தான் இருக்கேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் மீட் பண்ணலாம். பாய் ஃப்ரெண்ட்ஸ்.